ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் Mr&Mrs கத்துக்குட்டி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் ஆச்சரியப்படுற மாதிரி ஆலங்கட்டி மழை வந்து பெஞ்சதுங்க. அதோட கிளிப்பிங்ஸ் தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி லைட்டாக மழை வர ஆரம்பிச்சது. கொஞ்சம் நேரம் ஆக ஆகத்தான் வந்து கொஞ்சம் ஸ்பீட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஆலங்கட்டி மழை வந்து வந்துச்சு. நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க எப்படி வந்து சவுண்டு கேட்குது அப்படின்ட்டு. 1 வீக்காகவே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காற்று வந்து அடிச்சுட்டே இருந்ததுங்க. நம்ம ஊரில் மேகாத்துன்னு சொல்லுவோம். பயங்கரமாக அடிச்சுட்டே இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மதியம் போல் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. எந்த ஒரு இலைகளும் வந்து ஆடாமல் அவ்வளோ ஒரு அமைதியாக இருந்துச்சு. அந்த மாதிரி வந்து காற்று வந்து நின்று அமைதியாச்சுனாவே மழை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களும் அதை எதிர்பார்த்து தான் காத்துக்கிட்டு இருந்தோம். 3 o'clock மழை வரும் அப்படின்னு வெதர் போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா 5ன்னு போட்டாங்க. ஒரு வழியாக வந்து 6 o'clock வந்து மழை வந்துருச்சு. நல்லா வந்து பூமியோட சூட்டை கிளப்பி விடும் இந்த மழை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா லேசான மழை வந்து நல்லா பூமியிலேருந்து ஆவி பறக்க வரும். நல்ல ஒரு மழை அப்படின்னலாம் சொல்ல முடியாதுங்க. அதாவது ஒரு உலக மழை பெஞ்சிருக்கு அப்படின்லாம் சொல்ல முடியாது. அளவாக தான் பெஞ்சுது. கொஞ்சம் வாசல் நனைகிற மாதிரி மழை அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நேரம் இப்படியே பேஞ்சிக்கிட்டே இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக ஆலங்கட்டி வந்து விழுந்துச்சு, பனிக்கட்டி. நம்ம கையில் எடுத்து பார்க்குற அளவுக்கு பெரிய கட்டியாக வந்து இல்லை, குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம ரூஃப் மேலே விழுகிற அந்த சவுண்டு வந்து நல்லா கேட்டுச்சு. பார்க்கும்போது வந்து உங்களுக்கு அது விழுந்து தெரித்து விழுகிற அந்த இது வந்து தெரிஞ்சிச்சு நல்லாவே. இந்த வீடியோவோட எண்டில் வந்து அந்த கிளிப்பிங்ஸ் இருக்குது பாருங்கள். உங்களுக்கே நல்லா தெரியும். பார்க்கும்போது அப்படியே வந்து விழுந்து அப்படியே வந்து தெரிச்சுக்கிட்டு இருக்கோம். மழையோட அளவு பார்த்திங்கன்னா இவ்வளோ தாங்க, கொஞ்சமாக பெஞ்சிட்ருக்கு. எனிவே நம்மளுக்கு ஹாப்பி தான். குழந்தைங்க இந்த மழையை ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Mr&Mrs கத்துக்குட்டி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.